கிடா சுங்கைப்பட்ட அணியில் கடந்த ஜூன் 11ஆம் தேதி அம்மாநில கபடி கழகத்தின் ஏற்பாட்டில் கிடா மாநில தமிழ் பள்ளிகளுக்கான கபடி போட்டி சிறப்பாக நடைபெற்றது. 26 தமிழ் பள்ளிகள் கலந்து கொண்ட இப்போட்டியில் தனது அபார ஆட்டத்திறனை வெளிப்படுத்தி ஆறுமுகம் பிள்ளை தமிழ் பள்ளி வாகை சூடியது. சுங்கைப்பட்ட அணியில் அமைந்துள்ள வில்லேஜ் மால் பேரங்காடியில் காலை மணி 9 தொடங்கி மாலை மணி 7 வரை இப்போட்டி நடைபெற்றது. கடந்த ஜனவரி மாதம் முதலே கடுமையான பயிற்சியில் ஈடுபட்ட மாணவர்கள் தங்கள் விறுவிறுப்பான ஆட்டத்திறனை வெளிப்படுத்தினர். ஆறுமுகம் பிள்ளை தமிழ் பள்ளி, பத்துப்புக்காக்கா தமிழ் பள்ளி, கலைவாணி தமிழ் பள்ளி, சரஸ்வதி தமிழ் பள்ளி ஆகிய தமிழ் பள்ளிகளும் இதில் கலந்து கொண்டன. இந்நிலையில் இறுதிப் போட்டியில் ஆறுமுகம் பிள்ளை தமிழ் பள்ளி அணியுடன் மோதிய பத்துப்புக்காக்கா மகளிர் அணி கடுமையான போட்டிக்கு பிறகு 30க்கு 32 என்ற புள்ளிகளுடன் 2ஆம் இடத்தை பெற்றது. தமிழ் பள்ளிகளின் விளையாட்டு திறன், ஒற்றுமை மற்றும் அர்ப்பணிப்புக்கு கிடைத்த அங்கீகாரமாக இக்கபடி போட்டி அமைந்துள்ளது.